நம்ம மார்க்கெட்டுக்கு போனால் நிறைய காய்கறி சில சமயம் வாங்கிட்டு வந்துட்டோன்னா அதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு இறுக்கமாக கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா அது சீக்கிரமாக தண்ணி கோர்த்து சீக்கிரமாக அழுகி போயிடும். அந்த மாதிரி வைக்காமல் எந்த முறையில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா ரொம்ப நாளைக்கு இது நல்லாயிருக்கும்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ கேரட் எடுத்துக்கலாம். கேரட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த தோலெல்லாம் இப்போ நம்ம சீவி எடுத்துக்கலாம். சுத்தமாக இந்த தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே சுத்தமாக சீவியாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயாச்சும் வெட்டு காயமோ கொஞ்சமாக அடிபட்ட மாதிரியோ இருந்தால் அந்த இடத்தையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். அப்புறம் கேரட்டுடைய மேல் பக்கமும் இந்த கீழ் பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லா கேரட்டையும் செஞ்சாச்சு. இப்போ இதை தண்ணியில் போட்டு நல்லா கழுகி ஒரு டவலில் போட்டு நல்லா தொடச்சி சுத்தமாக ஈரம் இல்லாத மாதிரி சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம எப்போவும் வெஜிடபிளெல்லாம் வைக்கக்கூடிய இந்த மாதிரி பாக்ஸில் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கலாம். அதில் இந்த கட் பண்ணி வச்சுருக்க இந்த கேரட் பீஸையெல்லாம் நம்ம லைனாக ஒன்று மேலே ஒன்று அடுக்கி நம்ம டைட்டாக மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த கேரட் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ரொம்ப நாளைக்கு இந்த கேரட் அழுகி போகாமல் அப்படியே இருக்கும். நம்ம கவரில் போட்டு கட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இது சீக்கிரமாக கொலன்னு ஆயிடும். இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நாளைக்கு கேரட் கெட்டு போகாமல் இருக்கும். பீட்ரூட்டெல்லாம் வாங்கினோம்னா இந்த மாதிரி ஒரு ஒயர் மாதிரி இதில் கட்டி கொடுப்பாங்க. இதோடு நம்ம தொங்க வச்சாலே ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும் வெளியே ஃப்ரிட்ஜ் இல்லாமையே. ஆனால் இது மேலே இருக்கக்கூடிய அந்த தண்டு செடி மாதிரி இருக்குல்ல, அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்து இது பைய மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்குள்ளே நம்ம இந்த வெஜிடபிள்ஸை போட்டு நம்ம உள்ளே வைக்கும்போதும் அது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது இந்த முள்ளங்கியும் தண்டோடு இருக்குது. இதையும் நம்ம அந்த மேலே இருக்க அந்த செடியையும் கீழே இருக்கிற முனையும் நம்ம கட் பண்ணிடலாம். கேரட்டுக்கு செஞ்ச மாதிரியே இந்த முள்ளங்கியோட தோலையும் நம்ம ஃபுல்லாக எல்லாம் சீவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை நம்ம கழுகவோ இல்லை துடைக்கவோ செய்யாமல் தோல் மட்டும் சீவி எடுத்துட்டு அந்த ஒரு காட்டன் துணி இருக்குல்ல அதில் போட்டு நம்ம எடுத்து வச்சாலும் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. இல்லை அந்த மாதிரி பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதில் நம்ம எடுத்து வச்சாலும் இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. இது பை மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நான் நிறையா வாங்கி வச்சுருக்கேன். இதே வெஜிடபிள் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சீவன முள்ளங்கியை இந்த பைக்குள்ளே போட்டு நம்ம ஒரு கட்டு கட்டி வச்சிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு இது ஃப்ரிட்ஜில் வச்சா எதுவுமே ஆகாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எலும்புச்சம்பழத்தை ஒரு டிஷ்யூ பேப்பரில் சுற்றி இதே மாதிரி ஒரு பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சாலும் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது நம்ம பீலர் எல்லாருமே வீட்டில் வச்சுருப்போம். அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டுமே நம்ம சீவுவோம். ஆனால் அதோட மெத்தட் அப்படி இல்லைங்க. ரெண்டு பக்கமும் சீவுற மாதிரி தான் அதோட பல்லு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கீழே மேலே அப்படி சீவுனீங்கன்னு சொன்னால் ரொம்பவே ஈஸியாக அதோட தோலெல்லாம் வந்துடும். இது பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய் இது மாதிரி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி மெத்தட் நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களாங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ரெண்டு பக்கமும் பார்த்த மாதிரி இருக்கிறது இப்படி பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக தோலெல்லாம் வந்துடும். பீர்க்கங்காயோட தோலையும் இந்த மாதிரி நம்ம சீவி கட் பண்ணி அதே மாதிரி துணிப்பையில் போட்டு நம்ம கட்டி வச்சோன்னா ரொம்ப நாளைக்கு இதுவும் கெட்டு போகாமல் இருக்கும். கோவக்காவை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலேயே நம்ம ஒரு ஈரத்துணி காட்டன் துணியை நல்லா ஈரம் பண்ணி ஈரத்துணியில் சுற்றி வச்சா போதும், அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.